தீரா காதல்னு எல்லாருக்கும் இருக்கு. ஆனா எனக்கு டீ தாங்க காதல். மக்களே, என் காதலோட ஆரிஜின் ஸ்டோரி உங்களுக்கு சொல்ல போறேன். ரொம்ப நாள் முன்னாடி அந்த ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு வரைச்சு டீ சைனால இருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. டீ ரொம்ப விலை ஜாஸ்தியா கொடுத்துட்டு இருந்தாங்க. பிகாஸ் they had a very very premium selection of teas. British brought tea and started planting it in India in the cool regions. அதாவது இந்த டார்ஜிலிங் இல்லைன்னா ஊட்டி, கோட்டகிரி அந்த மாதிரி ஏரியாலாம் டீ வைக்கிறது எல்லாமே மவுண்டன்ஸ்னால ஸ்டெப் இரிகேஷன் சாரா என்ன பண்ணாங்கன்னா ஒரு பானையில தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ள டீ இந்த டஸ்ட்டை போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அது டேஸ்ட் பார்க்கறது ரொம்ப கசப்பா இருந்துச்சு, நல்லா இல்ல. சோ என்ன பண்ணாங்கன்னா இந்த பட்டை, கிராம்பு, இஞ்சி, ஏலக்காய் அந்த மாதிரி எல்லாம் மசாலா போட்டு அது அவங்களுக்கு அந்த குளிருக்கு நல்ல ஒரு வார்ம்த்தும் கொடுத்துச்சு. சோ இதுல கொஞ்சம் பால் போட்டாங்க, வெல்லம் போட்டாங்க, நைஸ் ஹாட் ஸ்வீட் ஸ்பைசி ஒரு ட்ரிங்க் பண்ணாங்க. காலங்கள் எப்படி வேணாலும் மாறலாங்க. அதாவது வெயில் அடிக்கலாம், குளிரா இருக்கலாம், மழை அடிக்கலாம். பட் டீ மாறுமா? மாறவே மாறாது. தம்பி, என் டீ இன்னும் வரல.